நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சூமு லிருயதிஹி, பிறை பார்த்து நோன்பு வைங்க, வஅஃப்திரு லிருயதிஹி, பிறை பார்த்து நோன்பை விட்டுட்டு பெருநாள் கொண்டாடுங்க என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதைத்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பிறை பார்க்கணும். ஆனா இந்த வஹாபிகள் இருக்கிறாங்க பாருங்க, மதுஹப் வேண்டாம்டாங்க. ஏங்க மது வேணாங்கிறீங்க? இறைவன் ஒன்று, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர், குர்ஆன் ஒன்று, மார்க்கம் ஒன்று. அப்படி இருக்கும்போது ஏன் ஷாஃபி ஏன் ஹனபி அப்படின்னு கேள்வி வச்சோன்னு அட கேட்கறது நல்லா தானே இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சில அப்பாவி இளைஞர்கள் அவர்கள் விரித்த வலையில போய் விழுந்துட்டாங்க. அந்த வஹாபி ஆல்மிசாக்கள் தோண்டிய வழிகேட்டு கிணற்றுல போய் விழுந்துட்டாங்க. ஆனா விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய சுன்னத் ஜமாத்தின மெஜாரிட்டி மக்கள் அந்த பேச்சு யாரும் கேட்கல. இன்னைக்கு மத பலதான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கேட்ட கேள்வி நல்லா தானே இருக்குது. இறைவன் ஒருவன், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர், குர்ஆன் ஒண்ணு, ஹதீஸ் ஒண்ணு, ஏன் ஷாஃபி ஏன் ஹனபி அப்படி சொல்றது நல்லா தானே இருக்குது. ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா அவர்களே பல பிரிவுகளாக பிரிஞ்சு கிடக்கிறாங்க. மூட்டை விற்கப்பட்ட நெல்லிக்காய்களாக சிதறுண்டு போய் கிடக்கிறாங்க. ஆளுக்கு ஒரு சட்டம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இந்த பிற விஷயத்துல எடுத்துக்கலாம். கணக்கீட்டு முறை அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அதே போல கணக்கீட்டு முறை அப்படின்னு சொன்னாக்கா பார்க்கலாம் தேவையில்லை. பிறைய அதான் சயின்ஸ் முன்னேறிச்சு, விஞ்ஞானம் முன்னேறிச்சுல, கரெக்டா கண்டுபிடிச்சிடலாம் எந்த அன்னைக்கு பறக்குதுன்னு. அதை வச்சு நம்ம நோம்பு வச்சிடலாம், பெண்ணா கொண்டாடலாம். இந்த கூட்டத்துல இப்ப போய் கேளுங்க, 10 வருஷத்துக்கு பிறகு நோம்பு பெறணும் எப்போ 2 பேர் சொல்லிடுவாங்க. அதே போல ஹஜ் பண்ணலாம் எப்ப வரும் 20 வருஷத்துக்கு பிறகு போய் கேளுங்க, இன்னைக்கும் கணக்கு சொல்லி விடுவாங்க. ஏன்னா கணக்கீட்டு முறையா. இன்னொரு குரூப் இருக்குது, அவங்க சர்வதேச பிறை அப்படிங்கிறாங்க. சர்வதேச பிறைண்டா உலகத்துல ஏதோ ஒரு பகுதியில பிற பார்த்துட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க சவுதி பிறையை தான் பின்பற்றாங்க. அதுதான் உண்மை. சர்வதேச பிறை சொல்றது, ஆனா பின்பற்றது சவுதி பிறைய. சவுதியில பிற பார்த்துட்டா பெருநாள் கொண்டாடுவாங்க, சவுதியில பிற பார்த்துட்டா நோன்பு வைப்பாங்க. இந்த நிலை இருக்கிறாங்க. இன்னொரு குரூப் இருக்குது நம்மள மாதிரி. ஏன்னா அவங்களாம் அங்கிட்டு இருந்தது கடைசியில் திரும்பி வந்துட்டாங்க நம்ம பக்கம். தத்தம் பகுதி பிறை, அந்தந்த பகுதியில் பிற பார்த்து நோன்பு வைக்கணும், பிற பார்த்து நோன்பை விட்டுட்டு பெருநாள் கொண்டாடணும் அப்படிங்கிறது. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்டா, நீங்க சொன்னீங்கல்ல இறைவன் ஒருவன், குர்ஆன் ஒன்று, மார்க்கம் ஒன்று, ஏன் ஷாஃபி ஏன் ஹனபி. இன்றைக்கு ஷாஃபி மதத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, ஹனபி மதத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. எங்காவது நம்ம மக்களுக்கு மத்தியில இந்த விஷயத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சா? இன்னைக்கு ஷாஃபி மதத்தை சார்ந்தவர்களுக்கு பெருநாள், நாளைக்கு தான் ஹனபி மதத்தை சார்ந்தவர்களுக்கு பெருநாள். எங்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இத கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாதுங்க. ஒரே நாள்ல தான் பெருநாள் கொண்டாடுறோம், ஒரே நாள்ல தான் நோன்பு வைக்கிறோம். ஷாஃபியா இருந்தாலும் ஹனபியா இருந்தாலும் அப்ப ஒற்றுமையாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்ல ஷாஃபியா ஹனபில எந்த பிரிவெல்லாம் கிடையாதுங்க. குர்ஆன் ஹதீஸுக்கு விளக்கம் தான் அது. குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஷாஃபியுமா ஒரு விளக்கம் தர்றாங்க, அதை நான் ஏற்று நடக்கிறேன். நான் ஷாஃபி மதுஹப் அவ்வளவுதான், உலகத்தையும் பின்பற்றேன். விளக்கம் ஷாஃபியுமாவுக்குரியது. குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஹனபியுமா ஒரு விளக்கம் தர்றாங்க, அதை நான் ஏற்று நடக்கிறேன். நான் ஹனபி மதுஹப். ஹனபி மதுஹப் என்றாலும் குர்ஆன் இதைத்தான் நான் பின்பற்றுகிறேன். அதற்குண்டான விளக்கம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரியது. இதுதான் யதார்த்தம். நாம் ஒற்றுமையாக வாழ்கிறோம், ஷாஃபி என்கிறோம், ஹனபி என்கிறோம், ஒற்றுமையாக வாழ்கிறோம். ஒரே நாள்ல நோன்பு வைக்கிறோம், ஒரே நாள்ல பெருநாள் கொண்டாடுறோம். ஆனா இன்னைக்கு அவங்க ஒற்றுமை பத்தி பெருசா பேசுறாங்கல்ல. ஏன் ஷாஃபில இருக்கிறீங்க, ஏன் ஹனபில இருக்கிறீங்க, வாங்க குர்ஆனை பின்பற்றலாம், வாங்க ஹதீஸ் பின்பற்றலாம், நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு 3 நாளா பெருநாள் ஆக்கி விட்டாங்க. திங்கட்கிழமைக்கு ஒரு குரூப்புக்கு பெறலாம், செவ்வாய்க்கிழமைக்கு இன்னொரு குரூப்புக்கு பெறலாம், புதன்கிழமைக்கு இன்னொரு குரூப் பெறலாம். இந்த கொடுமையெல்லாம் நிறைய ஊர்ல பார்க்கலாம், மெட்ராஸ்ல பார்க்கலாம், கால்பள்ளத்துல பார்க்கலாம். 3 நாளைக்கு பெருநாள் நடக்குது. அதெல்லாம் பிற சமூக அன்பர்கள்லாம் பெருநாள் உடனே பெருநாளா எந்த குரூப்புக்கு பாய் அப்படின்னு கேட்கறாங்க. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. ஏன்னா 3 நாள் ஆகி போச்சாங்க. இவங்க எல்லாம் யாரு என்ன பிளவை ஏற்படுத்துகிறீர்கள் சொல்லிவிட்டு 3 நாள் பெருநாள். இதுல இன்னொரு குத்தம் நடக்கும். எப்படின்னு கேட்டா, அவங்கல்ல கணவன் மனைவி, மனைவி ஒரு குரூப், கணவர் ஒரு குரூப், சர்வதேச பிறை மனைவி, தத்தம் பகுதி பிறை கணவன் நோன்பு வச்சுட்டே வந்தாக.
திடீர்னு பார்த்தாங்க வீட்டுல ஒரு அந்த மனைவி பச்சளப்பம் அப்பம் தோசை எல்லாம் சாப்பிடுறாங்க. ஒரு நாள் கேட்டாங்க, என்னம்மா நீங்க எல்லாம் சாப்பிடுறீங்க, அவர் உங்க கணவர் பட்டு நேரத்தில் நோன்பு வச்சிருக்கிறாரு. அப்படியா? இல்லங்க, நான் சர்வதேச பெற, அவரு தத்தம் பகுதி பெற அப்படின்னு. அவர்கிட்ட என்னப்பா நீ பட்டு நேரத்தில் நோன்பு வச்சிருக்க, வீட்டுல உங்க மனைவி எல்லாம் கறி ஈரி எல்லாம் சாப்பிட்டு வளர்க்குறாங்க. இல்ல அவங்க சர்வதேச பெற, அதனாலதான் அப்படி இருக்கிறாங்க. ஒரு வீட்டுக்குள்ள 2 பெண்ணா கொண்டாடுறாங்களாங்க. இவங்கதான் ஒற்றுமை பத்தி பேசுறவங்க. ஒரே வீட்டுக்குள்ள 2 பெருநாள். இப்ப நம்ம கேட்கிறோம், இறைவன் ஒருவன், ஹதீஸ் ஒன்று, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர், இஸ்லாம் மார்க்கம் ஒன்று. ஒரே வீட்டுக்குள்ளே 2 பெருநாட்கள் எப்படி வந்தது? வஹாபியர்கள் சொல்லுங்க. இப்போ நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விட்டுட்டு பெருநா கொண்டாடுங்கள். இது அப்படியே பின்பற்றக்கூடியவர்கள் தான் நாம் மதப்பை பின்பற்றக்கூடியவர்கள். சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க நீங்க ஒற்றுமையா இருக்க வேண்டாமா? சவுதியில ஒரு நாளைக்கு பெருநாளா, இந்தியாவில் ஒரு நாளைக்கு பெருநாளா? ஏங்க உலகத்துல ஒரே நாள்ல நம்ம பெருநா கொண்டாடும் ஒற்றுமையா இருக்கலாம்ல? ஒற்றுமை என்றால் என்னவென்று தெரியாம இருக்கிறாங்க. சார் ஒரே நாள்ல பெருநா கொண்டாடி கொண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அதுவே ஒற்றுமையா? நான் கேட்கிறேன். ஒரே நாள் தான் பெருநாள், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், இது ஒற்றுமையா? இது ஒற்றுமை எதுல காமிக்கணும்? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதில் ஒற்றுமை காமிக்கணும். சவுதியில திங்கக்கிழமை, இந்தியாவுல செவ்வாய்க்கிழமை. ஏங்க நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களாம், பெற பார்த்துதான் நோன்பு வைக்கணுமா, பெற பார்த்துதான் நோன்பு விட்டு பெருநா கொண்டாடுமா. சவுதியில பெற பார்த்துட்டாங்களாம் திங்கக்கிழமை, அதனால அங்க பெருநாளாம். இந்தியாவுல செவ்வாய்க்கிழமை தான் பார்த்தாங்களாம், அதனால செவ்வாய்க்கிழமை பெருநாளாம். அப்போ நாம் ஒற்றுமையா இருக்கிறோம். 2 நாட்கள் பெருநா கொண்டாடணும். ஒற்றுமை எந்த விஷயத்துல? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதில் நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். அதில் தான் ஒற்றுமை காமிக்கணும். சரி, தத்தம் பகுதி பிறை காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, குறைபு ரலியல்லாஹு சொல்றாங்க. ஏன்னா குறைபு ரலியல்லாஹு ரமலான் மாதம் வர்றதுக்கு முன்னால சிரியா நாட்டுக்கு போயிட்டாங்க. மதீனாவுல தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிரியா நாட்டுக்கு போயிட்டாங்க ரமலானுக்கு முன்னால. ரமலானுடைய கடைசியில சிரியாவுல இருந்து மதீனாவுக்கு வந்துட்டாங்க. அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கேக்குறாங்க, குறைபு ரலியல்லாஹு என்ன சிரியாவுல இருந்தியல, ரமலான் மாசம் வரும்போது எப்ப பெற பாத்தீங்க? அவங்க சொன்னாங்க, நாங்க வெள்ளிக்கிழமை பார்த்தோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கேக்குறாங்க, நீங்க பாத்தீங்களா? ஆமா, நானும் பார்த்தேன், மத்தவங்களும் பார்த்தாங்க, அதனாலதான் ரொம்ப வச்சோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க வேணுமா வெள்ளிக்கிழமை பார்த்திருக்கலாம், நாங்க இங்க மதீனாவுல சனிக்கிழமை தான் பார்த்தோம். அதனால எங்களுக்கு சனிக்கிழமை தான் கணக்கு. நாங்க 30 நோன்பு வைப்போம். பெற பார்த்துட்டா நோன்பு விட்டுட்டு பெருநா கொண்டாடுவோம், இல்லன்னா 30 நோன்பு வைப்போம். குறைபு ரலியல்லாஹு சொன்னாங்க, என்னங்க முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நோன்பு வச்சாங்க, அது பத்தாதா உங்களுக்கு? அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பார்த்தாங்க, அது போதாதா உங்களுக்கு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, போதாது. ஏன்? ஹாக்கதா அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இப்படித்தான் கட்டளையிட்டார்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பாத்தீங்களா? சிரியா ஒரு நாடு, மக்கா மதீனாவெல்லாம் ஒரு பகுதி, ஹிஜாஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒரு நாடு. சிரியாவுல பார்த்தது ஹிஜாஸுக்கு பொருந்தாது. இது யார் சொன்னது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொந்த கருத்தா சொல்லல. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்கிறார்கள். அதனாலதான் நம்ம எல்லாம் தத்தம் பகுதி அப்படின்னு சொல்றோம். சவுதியை பார்த்தா அவங்களுக்கு என்ன, அவங்க பார்த்தாங்க கொண்டாடாட்டு. நம்ம பகுதிக்கு சார், நம்ம பகுதின்னு சொன்னாக்கா மெட்ராஸ்ல நேதாஜி நகர்ல உள்ள மக்கள் நேதாஜி நகர்லயே பார்க்கணும், பரம்பூர்ல உள்ள மக்கள் பரம்பூர்லயே பார்க்கணும் அப்படின்னு அர்த்தமா? தத்தம் பகுதி என்றாலே இந்த பயணத்துல 2 காத்த சுருக்கி தொழுவோம் பாருங்க, அந்த அளவு, அந்த அளவுக்கு உண்டான பகுதி. அல்லது ஒரு பவர் அதிகாரம் எங்க இருக்குதோ காசியா இருக்கு அந்த பகுதி. இப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு அரசாங்கம் காலியா நியமிச்சிருக்குது. அந்த தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு ஊர்ல பார்த்துட்டாலும் போதும், அந்த காலியாரு டிக்ளேர் பண்ணலாம், அவருக்கு அந்த பவர் இருக்குது. அதே போல கேரளா, அதற்கு அந்த மாநிலத்துக்கு ஒரு காசியா இருக்கிறாரு. கர்நாடகா, அந்த ஸ்டேட்டுக்கு ஒரு காசு இருக்கிறாங்க, அவங்க அதிகாரத்துக்குள்ள பகுதியில பிற பார்த்து டிக்ளேர் பண்ணலாம். ஏங்க இந்தியாவுல ஏதோ ஒரு இடத்துல பார்த்துவிட்டு இந்தியா முழுமைக்கு செய்யலாமே அப்படின்னு நினைக்கலாம். செய்யலாம். எப்ப செய்யலாம்? இந்தியாவுக்கே ஒரு அரசாங்க காதி நியமிக்கப்பட்டிருந்தா அப்படி செய்யலாம். அப்படி இல்லையே,
மாநிலத்துக்கு மட்டும்தான் காலியா இருக்கிறாங்க. அதனாலதான் அந்தந்த மாநிலத்துக்கு மட்டும் கட்டுப்படுத்தும். இப்ப சவுதியில் அப்படி இல்ல, சவுதி அரசாங்கம் எல்லாம் ஒண்ணுங்கிறதுனால ஒரு கிராமத்துல பெற பார்த்துட்டா கூட அந்த சவுதி நாட்டு எல்லாத்திலயுமே டிக்ளேர் பண்ணிடுவாங்க இன்னைக்கு பெருநாள் அப்படின்னு. நமக்கு அப்படி இல்லை, மாநிலம் தான் இருக்கிறதுனால அந்த மாநிலத்தை தழுவிய காலியார்கள் டிக்ளேர் பண்றாங்க இன்னைக்கு நோன்பு அல்ல இன்னைக்கு பெருநாள் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும்.